फ्रेंड्स वेलकम टू अग्रम अकाडमी नम्म इंद वीडियोल एन्ना पाक्कपोरोम्ना अफर्मेटिव सेंटेंसल इरुंदु नेगटिव सेंटेंसा एप्पडी कन्वर्ट पण्रदु अप्पडिंगरत तान पाक्कपोरोम नम्म प्रीवियस वीडियोल वंदु एन्ना पार्त्तोम पार्त्तोने इदु अफर्मेटिव सेंटेंस इल्लप्पा इदु नेगटिव सेंटेंस अप्पडिनु पार्त्तोने नम्म एप्पडी कंडुपिडिक्किरदु अप्पडिंगरत वंदु नम्म डीटेल्डा पार्त्ताच्चु सो वंदु इप्पो वंदु ओरु सेंटेंसा वंदु नम्म अफर्मेटिव सेंटेंसा कुडुत्तिरुक्कांगा अदु नम्म एप्पडी नेगटिव सेंटेंसा मात्रदु अप्पडिंगरत तान इंद वीडियोल पाक्क affirmative negative okay va adu rendume varum sentence kila eppadi naalu type irukko adhe maadhiri first sentence assertive eduthukitona adukku kila rendu sentence varum affirmative negative adhe maadhiri da interrogative ku adhe maadhiri imperative sentence ku aana exclamatory sentence ku mattum inda rendu type varadu mitha moonu ku varum exclamatory sentence ku mattum varadu avladha ओके फर्स्ट वंदे नम्मा स्टेटमेंट कीले इरुक्कूडिय अफर्मेटिव नेगेटिव पाक्कलाम स्टेटमेंटना एन्नदु नार्मला नम्म पेसकूडियदु अदे माद्री फैक्ट्स इद कुरिक्किरदु दा स्टेटमेंट सेंटेंस अंद माद्री स्टेटमेंट सेंटेंसा वरुदु ओके अप्पो नम्म एप्पडि इदु वंदु अफर्मेटिवा नेगेटिवा नु कंडुपिडिक्किरदु नम्म प्रीवियस वीडियोले पार्त्तुट्टोम नो नॉट नथिंग never இந்த மாதிரி வந்து சென்டென்ஸ் neither nor இந்த மாதிரி வந்திருந்துச்சு word அப்படினா அது வந்து நெகட்டிவ் சென்டென்ஸ் வரல அப்படினா அஃபர்மேட்டிவ் சென்டென்ஸ் அப்படி சொல்லிட்டு நம்ம प्रीवियस வீடியோல பார்த்தோம் கரெக்ட்டா சோ வந்து ஸ்டேட்மெண்டா இருக்கு அதுவும் அஃபர்மேட்டிவ் சென்டென்ஸா இருக்கு அப்ப நம்ம எப்படி நெகட்டிவ் சென்டென்ஸா மாத்துறது அப்படின்றத தான் பார்க்க போறோம் ஓகே ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் பார்க்கலாம் she is a good girl அவ வந்து ரொம்ப நல்ல பொண்ணுன்னு அர்த்தம் ஓகே இது என்னது சும்மா நாம பேசுவோம்ல நார்மலா அது அப்ப இது என்னது ஸ்டேட்மென்ட் கரெக்ட்டா ஸ்டேட்மென்ட் சென்டென்ஸ் இப்போ இது அஃபர்மேட்டிவா இருக்கா இல்ல நெகட்டிவா இருக்கா she is a good girlன்றது கண்டிப்பா அஃபர்மேட்டிவ் சென்டென்ஸா தான் இருக்கு சோ இத எப்படி நம்ம வந்து நெகட்டிவ் சென்டென்ஸா சேஞ்ச் பண்றதுனா மேலே கொடுத்திருக்கேன் பாருங்க பை பிளேசிங் not or no after the verb ஓகேவா வெர்புக்கு பின்னாடி not or no ஓ சேத்தோம் அப்படினா ஸ்டேட்மென்ட் சென்டென்ஸ் வந்து நெகட்டிவ் ஸ்டேட்மென்ட் அஃபர்மேட்டிவ் சென்டென்ஸ் வந்து நெகட்டிவ் சென்டென்ஸா கன்வர்ட் ஆயிடும் அப்ப என்ன பண்ணனும் she is not a good girl நமக்கு நோ போடணுமா not போடணுமான்றது நமக்கே தெரியும் இந்த இடத்துல நோ போட முடியுமா she is no a good girl அப்படின்றத நம்ம போட முடியாது சோ வந்து she is not a good girl தான் கரெக்ட் அப்போ she is a good girl ன்ற பாசிட்டிவ் வந்து எப்படி நெகட்டிவா மாறுது not போட்டனே மாறுது and second sentence i have some money என்கிட்ட கொஞ்சம் மணி இருக்குன்னு அர்த்தம் இது எப்படி நெகட்டிவா மாத்துறது சம் அப்படின்றத எடுத்துட்டு நோ போட்டோம்னா கரெக்ட்டா நெகட்டிவா மாறும் கரெக்ட்டா ஏன் நம்ம வந்து எடுக்குறோம் அப்படினு கேட்டிங்கனா நோவும் சம்மும் கிட்ட கிட்ட வராது ஏன்னா நோன்றது இல்லன்றது அர்த்தம் சம் வந்து கொஞ்சோனு இருக்குன்னு அர்த்தம் ரெண்டு எப்படி கிட்ட வரும் வராது அப்போ சம்மை எடுத்துட்டு நோவை ஆட் பண்ணணும் அப்போ என்ன பண்ணணும் ஐ ஹேவ் நோ மணி இந்த இடத்துல நாட் போட முடியுமா போட முடியாது சோ வந்து நோ தான் போடணும் ஐ ஹேவ் நோ மணி third example they have been selected avanga select aitaanga abindrad artham ipo nama id negative a maathanum correct ah appo enna pananum not alladhu no vandu add pananum ipo inda edathila verb enadhu have been selected abindrad dhaan verb so andha ungalku or confusion varum enga vandu not o no o porradhu selected ku pinadi porradha illa vandu they ku pinadi porradha have ku pinadi porradha been ku pinadi porradha nu or doubt varum kandippa so andha nama edhukku pinadi podanum abina helping verb ku pinadi podanum helping verb na enna na na vandu tense oda first video la solli kuduthiruken is am or was where have has had do does did idellame ella helping verb full ave eppadi irukum illa kalandirukku adhavadhu do verb have verb be verb idellame sendra da vandu helping verbs so helping verb ku pinnadi nama not or no seikanum inda edathila no seikanuma not seikanuma kandipa not dhaan seikanum they have not been selected avanga vandu select aagala abindrathu artham
வரைக்கும் பார்த்த எக்ஸாம்பிள்ஸ்ல ஃபுல்லாவே வந்து ஹெல்பிங் வேர்ப் ஹெல்பிங் வேர்ப் இருந்துச்சு, அதுக்கு பின்னாடி நோவோ நாட்டோ வந்து ஆட் பண்ற மாதிரி வந்துருச்சு. ஆனா இப்போ நம்ம பார்க்க போற எக்ஸாம்பிளுக்கு வந்து வெறும் ஆக்ஷன் வேர்ப்ஸ் தான் வரும். இப்ப ஹாவ் பீன் செலக்டட் அப்படின்னா ஆக்ஷன் வேர்ப் வருது, செலக்டட்ன்ற ஆக்ஷன் வேர்ப் வருது, ஹாவ் அப்படின்ற ஹெல்பிங் வேர்ப் வருது. ஸோ வந்து ஹெல்பிங் வேர்ப்க்கு பின்னாடி போட சொல்லிட்டேன். அதே மாதிரி வந்து ஷீஸ் அ குட் கேர்ள் அப்படின்போது இஸ் அப்படின்ற ஹெல்பிங் வேர்ப் வந்துருச்சு, இஸ்ஸுக்கு பின்னாடி நாட் போட்டோம். இப்போ நம்ம பார்க்க போற சென்டென்ஸ்ல வந்து எப்படி இருக்கும்னா வெறும் ஆக்ஷன் வேர்ப்ஸ் மட்டும்தான் இருக்கும். ஸோ அப்போ என்ன பண்றது அப்படின்றத பார்க்கலாம். ஓகே, by placing don't, does not and did not before the verb and using the first form of the verbs. Okay, நம்ம ப்ரீவியஸா சொன்ன மாதிரி தான். சோ எக்ஸாம்பிள் பார்க்கலாம், நமக்கு நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். I go to school daily, நான் ஸ்கூலுக்கு டெய்லி போவேன். இப்போ இந்த சென்டென்ஸ்ல எங்கேயாவது ஹெல்பிங் வேர்ப் இருந்துச்சுன்னா நம்ம அந்த ஹெல்பிங் வேர்ப்க்கு பின்னாடி நாட் ஆட் பண்ணிட்டு இது நெகட்டிவ் சென்டென்ஸா சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிடலாம். பட் இங்க வந்து எந்த ஒரு ஹெல்பிங் வேர்ப்புமே இல்ல, ஆக்ஷன் வேர்ப் மட்டும்தான் இருக்கு. அப்ப என்ன பண்ணணும்னா இந்த ஆக்ஷன் வேர்ப்க்கு ஏத்த மாதிரி டூ வேர்ப் செலக்ட் பண்ணணும். டூ வேர்ப்ஸ் என்ன, டூ, டஸ், டிட், இது மூணு தான் டூ வேர்ப்ஸ். நான் இதெல்லாம் வந்து ப்ரீவியஸ்ல சொல்லி கொடுத்துருக்கேன். இது எப்படின்னா லைக் அ க்வெஸ்சன் டேக் மாதிரி தான். நம்ம க்வெஸ்சன் டேக்னு பாக்கல, பட் அது மாதிரிதான். இப்போ கோ இருக்கு, கோ அப்படின்றது வந்து சிங்குலர் குறியதா ப்ளூரல் குறியதான்னு ஃபர்ஸ்ட் பாக்கணும். கோன்றது கண்டிப்பா ப்ளூரல் குறியது. எப்படி, இதெல்லாம் டென்ஸோட ஃபர்ஸ்ட் வீடியோலயே பார்த்துட்டேன், தெரியாதவங்க வந்து போய் பாருங்க. கோஸ் எஸ்ல முடிஞ்சா அது சிங்குலர். இப்ப வந்து கோ அப்படின்னு இருக்கு, எஸ்ல பினிஷ் ஆகல, அப்ப ப்ளூரல் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிக் வச்சு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இன்னும் புரியலன்னா அந்த டென்ஸோட ஃபர்ஸ்ட் வீடியோ பாருங்க. இப்போ கோ அப்படின்றது கண்டிப்பா ப்ளூரல். அதே மாதிரி டூ, டஸ், டிட், இது மூணுல வந்து எது ப்ளூரல் குறியது, டிட் அப்படின்றது பாஸ்ட் டென்ஸ் குறியது. கண்ணை மூடிட்டு பாஸ்ட் டென்ஸ்னா டிட்ட போட்டுடலாம். டூ, டஸ் இருக்கு, ரெண்டுல எது வந்து இந்த இடத்துல போடணும், கண்டிப்பா டூ தான் போடணும். டஸ் வந்து சிங்குலர் குறியது, ஏன்னா எஸ்ல பினிஷ் ஆயிருக்கு. டூ வந்து எஸ்ல பினிஷ் ஆகல, அப்ப ப்ளூரல் குறியது. இந்த மாதிரி ட்ரிக்ஸ் வச்சு நம்ம ஞாபகம் கரெக்டா. சோ வந்து அப்ப டூ வந்து நம்ம இங்க போடணும். எங்க போடணும் அப்படின்னா ஆக்ஷன் வேர்புக்கு முன்னாடி போடணும். ஆக்ஷன் வேர்புக்கு முன்னாடி டூ ஆட் பண்ணா ஐ டூ கோ டு ஸ்கூல் டெய்லி அப்படின்றது அர்த்தம். இப்ப எங்க நாட் சேர்க்கணும், நாட்டோ நோ எங்க சேர்க்கணும், ஹெல்பிங் வேர்புக்கு பின்னாடி சேர்க்கணும். இது டூ வேர்ப்னு நம்ம சொல்லுவோம், ஹெல்பிங் வேர்ப்னு சொல்லுவோம். ஓகேவா, அப்போ ஐ டோன்ட் கோ டு ஸ்கூல் டெய்லி, டூக்கு பின்னாடி நாட் சேர்க்கணும், ஹெல்பிங் வேர்புக்கு பின்னாடி நாட் சேர்க்கணும். கண்டிப்பா புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். ஓகே, செகண்ட் சென்டென்ஸ் பார்க்கலாம், உங்களுக்கு இன்னும் புரியும். He makes good dresses, நல்ல dresses போடுவோம் அப்படின்றது அர்த்தம். இப்ப makes அப்படின்றது ஆக்ஷன் வேர்ப், இதுக்கு ஏத்த ஒரு டூ வேர்ப்னா என்னது, டஸ். ஏன்னா மேக்ஸ் எஸ்ல முடிஞ்சிருக்கு சிங்குலர், சோ டஸ் தான் வந்து சிங்குலர் குறியது, டூ வந்து ப்ளூரல் குறியது, டிட் வந்து பாஸ்ட் டென்ஸ். அது சிங்குலரா இருந்தாலும் சரி ப்ளூரலா இருந்தாலும் சரி பாஸ்ட் டென்ஸ்னா டிட் போட்டுறணும். சோ டஸ் அப்படின்றது தான் நம்ம இங்க சூஸ் பண்ணணும். அப்போ ஹீ டஸ். அடுத்து என்ன பண்ணும், மேக் போடணும். இப்போ மேக்ஸ் நமக்கு வந்திருக்கு கரெக்டா, ஏன்னா ஹீன்றது சிங்குலர், சோ வந்து சிங்குலர் வேர்ப் வந்து மேக்ஸ், அதனால எஸ்ல பினிஷ் ஆயிருக்கு. நம்ம கீழே எழுதும் போது ஏற்கனவே ஹீ பக்கத்துல ஒரு சிங்குலரா ஆட் பண்ணிட்டோம், சிங்குலர் குரிய வேர்ப ஆட் பண்ணிட்டோம். அப்போ அடுத்த வேர்ப் போடும் போது, அதாவது ஆக்ஷன் வேர்ப் போடும் போது அத ப்ளூரலா தான் போடணும். இதை நல்லா ஞாபகம்ங்க, முதலே நம்ம வந்து ஹீ கேத்த என்ன சிங்குலர்னா சிங்குலர் போட்டாச்சு, ப்ளூரல்னா ப்ளூரல் போட்டாச்சு, சப்ஜெக்ட் கேட்டது போட்டாச்சு. திருப்பி வந்து அதே மாதிரி சிங்குலரா ப்ளூரலான்னு பார்த்து போடணும்னு அவசியம் கிடையாது, நம்ம ப்ளூரலே போட்டுடலாம். ஹீ கேட்டது வந்து டஸ் போட்டாச்சு, திருப்பி நான் என்ன சொல்றேன்னா மேக்ஸ் அப்படின்னு சொல்லி எஸ் ஆட் பண்ண கூடாது, மேக்குன்னு தான் போடணும்னு சொல்றேன். ஓகேவா, சோ வந்து இப்ப இந்த இடத்துல எங்க வந்து நம்ம நெகட்டிவ் சைனை வந்து ஆட் பண்ணணும், நாட்ன்ற நெகட்டிவ் சைனை கண்டிப்பா ஹெல்பிங் வேர்ப்க்கு பின்னாடிதான் ஆட் பண்ணும். சோ ஹீ டஸ் நாட் மேக் குட் ட்ரெஸ்ஸஸ், நான் என்ன சொல்றேன்னா ஹீ டஸ் நாட் மேக்ஸ் குட் ட்ரெஸ்ஸஸ் போடக்கூடாது, வெறும் மேக் தான் போடணும். பிகாஸ் நம்ம ஏற்கனவே ப்ளூரல் குரிய சைனை, சாரி சிங்குலர் குரிய சைனை நம்ம ஹீ பக்கத்துல போட்டுட்டோம், டஸ்ன்றத போட்டுட்டோம். திருப்பி ப்ளூரல் சிங்குலர் குரியதை வந்து போடணும்ன்ற அவசியம் கிடையாது. ஓகே, அடுத்து வந்து பாருங்க நெக்ஸ்ட் சென்டென்ஸ், She wrote a story. அவ ஸ்டோரி எழுதுனா அப்படின்றது அர்த்தம். இது பார்த்தோன்னே தெரியுது நமக்கு என்ன டென்ஸ் அப்படின்றது, கண்டிப்பா பாஸ்ட் டென்ஸ். என்ன ஆட் பண்ணணும், டூ வேர்ப்ஸ்ல டிட் தான் ஆட் பண்ணணும். அப்போ ஷீ டிட்
not add பண்ணனும் கண்டிப்பா helping verb பின்னாடி add பண்ணனும் so did க்கு பின்னாடி add பண்ணனும் she did not write the story நான் வந்து மேல சொன்னே பாத்தீங்களா makes க்கு திருப்பி ஒரு தடவை வந்து நம்ம அது வந்து singular அப்படிங்கற சைன போட்டாச்சு திருப்பி திருப்பி அத வந்து நம்ம add பண்ணனும்ன்ற அவசியம் கிடையாது அதனால நம்ம plural ஏ எழுதலாம்னு சொல்லிட்டேன் அதே மாதிரி தான் பாருங்க இங்க wrote ன்னு வந்திருக்கு கரெக்ட்டா wrote அப்படிங்கிறது வந்து என்னது past tense நம்ம past tense குரிய சைனை கீழ போட்டாச்சு did அப்படிங்கற ஒரு சைனை போட்டாச்சு திருப்பி வந்து wrote ஏ கீழ எழுதணும்ன்ற அவசியம் கிடையாது ஓகே அப்போ she did not அப்படிங்கறதுலயே நமக்கு past tense ன்னு தெரியுது திருப்பி எதுக்கு she did not wrote a story அப்படின் போட கூடாது she did not write a story தான் போடணும் அதுலயுமே வந்து she இருக்கே அப்ப writes போடணுமா அப்படிங்க கேட்டினா அதுவும் கிடையாது plural தான் எழுதணும் ஏற்கனவே நம்ம past tense குரிய சைன போட்டுட்டோம் அதனால திருப்பி வந்து wrote அப்படிங்கற இன்னொரு சைனை நம்ம கொடுக்கணும் அப்படிங்கற அவசியம் கிடையாது சோ she did not write a story அவ்வளவுதான் ரொம்ப ஈஸி தான் இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரிக்ஸ் ரூல்ஸ் எல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா இங்கிலீஷ் ரொம்பவே ஈஸியா இருக்கும் இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இதுலயே இம்பரேட்டிவ் சென்டென்ஸ் வருது இம்பரேட்டிவ் சென்டென்ஸ் அதுலயே அஃபர்மேட்டிவ் இம்பரேட்டிவ் சென்டென்ஸா வருது அது எப்படி நெகட்டிவ் சென்டென்ஸா மாத்துறது அப்படின்றதான் நம்ம பார்க்க போறோம் ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் பார்க்கலாம் ரொம்ப ஈஸியா இருக்கும் சிட் டவுன் இங்க உட்காரு அப்படின்றது அர்த்தம் சோ இது இம்பரேட்டிவ் நம்ம பார்த்தாலே தெரியுது இது வந்து ஒரு மாதிரி ஆர்டரா கூட இருக்கலாம் சோ வந்து இது இம்பரேட்டிவ் சென்டென்ஸ் எப்பயுமே இம்பரேட்டிவ் சென்டென்ஸ்க்கு சப்ஜெக்ட் இருக்காது ஓகே மேபி இருக்கலாம் சில சில சென்டென்ஸ்ல வந்து இருக்கும் ஆனா மோஸ்ட்லி வந்து எப்பயுமே வந்து இம்பரேட்டிவ் சென்டென்ஸ்க்கு இருக்காது ஓகே எப்பயுமே சப்ஜெக்ட் இல்லாம தான் வரும் இந்த இடத்துலயும் பாருங்க சிட் டவுன் அப்படின்றது வந்து சப்ஜெக்ட் இல்லாம தான் வருது அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இம்பரேட்டிவ் சென்டென்ஸ்னாலே சப்ஜெக்ட் வராது ஆனா நமக்கே தெரியும் என்ன சப்ஜெக்டா இருக்குன்றது யூ அப்படின்றதுதான் சப்ஜெக்டா இருக்கும் அப்போ யூ சிட் டவுன் சிட் டவுன்றது அடுத்தவங்களை பார்த்தா சொல்லுவாங்க சோ வந்து அடுத்தவங்கனா யூன்னு அர்த்தம் அப்போ நம்ம மைண்ட்ல நினைச்சுக்கணும் யூ சிட் டவுன் அப்படின்றத நினைச்சுக்கணும் இப்ப இந்த இடத்துல வந்து எந்த ஒரு ஹெல்பிங் வெர்பே வரல யூ சிட் டவுன்றதுல எங்கேயாவது ஹெல்பிங் வருதா ஹெல்பிங் வெர்ப் வருதா கண்டிப்பா வரல சோ வந்து நம்ம என்ன பண்ணணும் ஒரு டூ வெர்ப் எடுக்கணும் கரெக்டா டூ வெர்ப் எடுக்கணும் டூ டஸ் டிட்ல இருந்து ஏதாவது ஒண்ணு எடுக்கணும் சோ சூஸ் பண்ணும்போது என்ன சூஸ் பண்ணணும் சிட் அப்படின்றது வந்து சிங்குலரா ப்ளூரலா கண்டிப்பா ப்ளூரல் தான் நமக்கே தெரியும் சிங்குலர் வந்து சாரி சிட் வந்து ப்ளூரல் அப்படின்றது நமக்கே தெரியும் அப்போ டூ டஸ் டிட் இது மூணுல என்ன சூஸ் பண்ணணும் டிட்ன்றது பாஸ்ட் டென்ஸ் டூ டஸ்ல என்ன சூஸ் பண்ணணும் கண்டிப்பா டூவை தான் சூஸ் பண்ணணும் அப்போ டூவை சூஸ் பண்ணியாச்சு நம்ம எழுதும் போது யூ எழுதக்கூடாது நம்ம இமேஜின் தான் பண்ணி வச்சிருக்கோம் அப்போ டூ சிட் டவுன் ஓகே அப்படின்றது இப்போ இந்த இடத்த நெகட்டிவா மாத்தணும் அப்படின்றதுல என்ன பண்ணணும் ஹெல்பிங் வேர்புக்கு பின்னாடி நாட் ஆட் பண்ணணும் ஆட் பண்ணோம் அப்படின்னா டோன்ட் சிட் டவுன் அப்படின்றது வந்துடும் சோ நெகட்டிவா சேஞ்ச் ஆயிடுச்சு இன்னொரு சென்டென்ஸ் பார்த்தோன்னா உங்களுக்கு ஈஸியா புரியும் பிளீஸ் ஓபன் த விண்டோ பிளீஸ் அப்படின்றது வந்து சப்ஜெக்டா கண்டிப்பா சப்ஜெக்ட் கிடையாது அது வந்து இம்பரேட்டிவ் சென்டென்ஸோட ஒரு சைன் ஓகே ரெக்வஸ்டுக்குரிய ஒரு சைன் ஸோ வந்து பிளீஸ்ன்றத நம்ம மைண்ட் பண்ணிக்க தேவையில்லை பிளீஸ் எப்பயுமே ஃபர்ஸ்ட் வரும் அப்படின்றத ஞாபகம் ஓபன் த விண்டோ அப்படின்னா எப்படி இருக்கும் யூ ஓபன் த விண்டோன்னு அர்த்தம் ஸோ யூ ஓபன் ஓபன் அப்படின்றது வந்து சிங்குலரா ப்ளூரலா கண்டிப்பா ப்ளூரல் தான் ஸோ வந்து நம்ம டூவை தான் சூஸ் பண்ணணும் டூவா டஸ்ஸான்னு கேட்டேன்னா டூவை தான் சூஸ் பண்ணணும் இப்படியும் ஞாபகம் எப்பயுமே இம்பரேட்டிவ் சென்டென்ஸ்க்கு டூ தான் வரும் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா முன்னாடி சப்ஜெக்ட் வந்து யூவா இருக்கும் கண்டிப்பா எப்பயுமே யூவா தான் இருக்கும் சப்ஜெக்ட் சோ சப்ஜெக்டுக்கு பக்கத்துல வரக்கூடிய வெர்ப் எப்பயுமே ப்ளூரலா தான் இருக்கும் சிங்குலரா இருக்க வாய்ப்பு இல்ல ப்ளூரலா தான் இருக்கும் அப்போ எப்பயும் நம்ம எதை சூஸ் பண்ணணும் டூ அப்படின்ற வேர்டை தான் சூஸ் பண்ணணும் யூ டோன்ட் ஓபன் த விண்டோ பிளீஸ் டோன்ட் ஓபன் த விண்டோ எக்ஸாம்பிள் ஃபர்கியூ திஸ் மேன் இந்த மனுஷனை மன்னிச்சிரு அப்படின்றது அர்த்தம் சோ வந்து இந்த இடத்துல நம்ம டூ சூஸ் பண்ணணுமா டஸ் சூஸ் பண்ணணுமா டிட் சூஸ் பண்ணணுமா டிட் வந்து பாஸ்ட் டென்ஸ்க்கு வரும் ஓகே இப்போ இந்த இடத்துல வந்து ஃபர்கேவ் திஸ் மேன் அப்படின்னா ஃபர்கேவ் திஸ் மேன் போது கேவ் ஃபர்கேவ்னு வந்திருக்கு சோ இது பாஸ்ட் டென்ஸ் அப்போ டிட் நாட் ஃபர்கியூ திஸ் மேன் ஏன் ஃபர்கியூ போடக்கூடாது கீழே போடும்போது ஏற்கனவே ஒரு தடவை பாஸ்ட் டென்ஸோட சைன் போட்டாச்சு அப்ப திருப்பி வந்து போடணும் அவசியம் கிடையாது சோ டிட் நாட் ஃபர்கியூ திஸ் மேன்ன்றது வரும்
சோ டூ டிட் தான் இம்பரேட்டிவ் சென்டென்ஸ்க்கு வரும். டஸ் வந்து எப்பயுமே இம்பரேட்டிவ் சென்டென்ஸ்க்கு வராது. ஓகே, நல்லா அதை மட்டும் ஞாபகம். அப்போ இது வந்து பிரசன்ட் டென்ஸா இருக்கு. அப்ப இந்த இடத்துல நம்ம என்ன சூஸ் பண்ணணும், டூ தான் சூஸ் பண்ணணும். டஸ் வந்து எங்கேயுமே வராது. சோ டோன்ட் ஃபர்கியூ திஸ் மேன், இதுதான் கரெக்ட். டோன்ட் ஃபர்கியூ திஸ் மேன். என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இதுலயே இன்ட்ராகேட்டிவ் சென்டென்ஸ் எப்படி வரும் அப்படின்றதான் பார்க்க போறோம். ஓகே, இன்ட்ராகேட்டிவ்னு என்னது, குவெஸ்டின் மார்க். இப்போ அதுக்கு முன்னாடி நமக்கு ஒண்ணு தெரியணும், என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நார்மல் ஸ்டேட்மெண்ட் சென்டென்ஸை எப்படி இன்ட்ராகேட்டிவ் சென்டென்ஸா சேஞ்ச் பண்றது அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். சோ அதை ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா, பை பிளேசிங் த வேர்ப் ஆர் ஹெல்பிங் வேர்ப் பிஃபோர் த சப்ஜெக்ட், அதாவது சப்ஜெக்டுக்கு முன்னாடி வேர்ப் வந்துச்சு அப்படின்னா அதுதான் இன்ட்ராகேட்டிவ் சென்டென்ஸ், குவெஸ்டின் மார்க் சென்டென்ஸ். சப்ஜெக்டுக்கு பின்னாடி வேர்ப் வந்துருந்துச்சு அப்படின்னா அது என்னது, ஸ்டேட்மெண்ட் சென்டென்ஸ். ஆனா சப்ஜெக்டுக்கு முன்னாடி வேர்ப் வந்துருந்துச்சுன்னா அதுதான் இன்ட்ராகேட்டிவ் சென்டென்ஸ். இப்ப எக்ஸாம்பிள் பார்க்கலாம், ஷி கேன் சிங் வெல், அவளால நல்லா பாட முடியும் அப்படின்றது அர்த்தம். சோ வந்து இது ஸ்டேட்மெண்ட் சென்டென்ஸ், நார்மலா பேச வேண்டிய பேசுற சென்டென்ஸ் தான். சோ இது ஸ்டேட்மெண்ட் சென்டென்ஸ். இப்ப நம்ம இதை இன்ட்ராகேட்டிவா மாத்தணும்னா எப்படி மாத்தணும், பின்னாடி இருக்கக்கூடிய சப்ஜெக்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வேர்ப ஃபர்ஸ்ட் வந்து எழுதணும், அதுக்கு அடுத்து சப்ஜெக்ட் எழுதணும்னா அது இன்ட்ராகேட்டிவா மாறும். அப்ப கேன் அப்படின்றது ஃப்ரண்ட் வரணும். அப்போ கேன் ஷீ சிங் வெல், அவளால நல்லா பாட முடியுமா அப்படின்றது தான் குவெஸ்டின் மார்க். சோ வந்து லாஸ்ட் கண்டிப்பா கம்பல்சரியா இன்ட்ராகேட்டிவ் சென்டென்ஸ்னா குவெஸ்டின் மார்க் இருக்கணும், இல்லைன்னா அந்த சென்டென்ஸே தப்பு. ஓகே, சோ வந்து கேன் ஷீ சிங் வெல் அப்படின்றதுக்கு பின்னாடி குவெஸ்டின் மார்க் ஆட் பண்ணணும், அது இன்ட்ராகேட்டிவா மாறிடும். அண்ட் நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள், ஹி மஸ்ட் ஸ்லீப் நவ், அவன் கண்டிப்பா இப்போ தூங்கணும் அப்படின்றத அர்த்தம். இப்ப நம்ம என்ன பண்ணணும், மஸ்ட் அப்படின்ற வேர்ப தூக்கி ஃபர்ஸ்ட் எழுதணும். அப்போ மஸ்ட் ஹி ஸ்லீப் நவ் பின்னாடி குவெஸ்டின் மார்க், மஸ்ட் ஹி ஸ்லீப் நவ், இப்போ கண்டிப்பா தூங்கணுமா அப்படின்றது அர்த்தம். சோ வந்து நார்மல் ஸ்டேட்மெண்ட் சென்டென்ஸ் வந்து எப்படி இன்ட்ராகேட்டிவ் சென்டென்ஸா மாறிடுச்சு அப்படின்றத பாக்கலாம். இப்ப இந்த இடத்துலயே நமக்கு இப்போ மஸ்ட்ன்றது வந்து ஒரு வேர்ப் கரெக்டா, ஒரு மாடல் வேர்ப், ஓகே, நாட் அ ஆக்ஷன் வேர்ப், வேர்ப். சோ வந்து அதை நம்ம ஈஸியா ஃப்ரண்ட் வச்சாச்சு. இப்போ நமக்கு ஆக்ஷன் வேர்ப் வந்துருந்துச்சு அப்படின்னா அந்த ஆக்ஷன் வேர்பை எப்படி நம்ம மாத்துறது அப்படின்றது நமக்கு தெரியணும்ல. சோ ஆக்ஷன் வேர்ப்னா எப்படி மாத்துறது அப்படின்றது தான் பார்க்க போறோம். இதுலயும் அதே மாதிரிதான், ப்ரீவியஸ் பார்த்தோல டூ டஸ் டிட் மூணு பார்த்தோல அதே மாதிரிதான். இதுக்கும் ரொம்ப ஈஸி தான், பை பிளேசிங் டூ டஸ் டிட் பிஃபோர் த சப்ஜெக்ட் அண்ட் யூசிங் த ஃபர்ஸ்ட் ஃபார்ம் ஆஃப் வேர்ப். வேர்ப் வந்து ஃபர்ஸ்ட் ஃபார்ம்ல இருக்கணும், ப்ரெசன்ட் டென்ஸ்ல தான் இருக்கணும், கண்டிப்பா பாஸ்ட் டென்ஸ்ல இருக்க கூடாது கீழே எழுதும் போது. அதே மாதிரி சப்ஜெக்டுக்கு முன்னாடி டூ டஸ் டிட் இது மூணுல என்ன தேவையோ அதை போட்டு நம்ம எழுதணும் அப்படின்றது தான் அர்த்தம். ஓகே, இப்ப எக்ஸாம்பிள் பார்க்கலாம், த ஸ்டார்ஸ் ட்விங்கிள் அட் நைட், ஸ்டார்ஸ் வந்து ட்விங்கிள் மின்னுது நைட்ல அப்படின்றது அர்த்தம். இந்த இடத்துல நமக்கு ட்விங்கிள் அப்படின்ற ஆக்ஷன் வேர்ப் மட்டும்தான் வந்திருக்கு, எந்த ஒரு மெயின் வேர்போ சாரி ஹெல்பிங் வேர்போ ஆக்சிலரி வேர்போ எதுவுமே வரல. இப்ப அதெல்லாம் வந்துருந்துச்சுன்னா அதை தூக்கி ஃப்ரண்ட்ல போட்டோம்னா லாஸ்ட் க்வெஸ்சன் மார்க் போட்டோம்னா நமக்கு ஆன்சர் வந்துடும். பட் இந்த இடத்துல வந்து அந்த மாதிரி எதுவும் வராதனால ஆக்ஷன் வேர்ப் மட்டும்தான் வந்திருக்கு அப்படின்றனாலதான் நம்ம டூ டஸ் டிட் இது மூணுல ஒன்ன சூஸ் பண்றோம். இப்ப ட்விங்கிள் அப்படின்றது வந்து சிங்குலரா ப்ளூரலா, எஸ்ல முடிஞ்சிருந்துச்சுன்னா சிங்குலர், எஸ்ல முடியல அப்படின்னா அது வந்து ப்ளூரல். சோ வந்து இது கண்டிப்பா சிங்குலர் தான், சாரி கண்டிப்பா ப்ளூரல் தான். அப்ப நம்ம என்ன சூஸ் பண்ணணும், டூவை சூஸ் பண்ணணும். சோ டூ த ஸ்டார்ஸ் ட்விங்கிள் அட் நைட் பின்னாடி குவெஸ்டின் மார்க் இருந்துச்சுன்னா இது இன்ட்ராகேட்டிவா மாறிடும், டூ த ஸ்டார்ஸ் ட்விங்கிள் அட் நைட். ஓகேவா, புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். சோ நெக்ஸ்ட் சென்டென்ஸ், ஹி லவ்ஸ் பெயிண்டிங், அவனுக்கு பெயிண்டிங் ரொம்ப பிடிக்கும். லவ்ஸ் அப்படின்றது சிங்குலரா ப்ளூரலா, கண்டிப்பா சிங்குலர் தான். லவ்ஸ்க்கு பின்னாடி எஸ்ல ஃபினிஷ் ஆயிருக்கு, வெர்ப் எஸ்ல ஃபினிஷ் ஆயிருக்கு. சோ வந்து இது சிங்குலர். அப்ப நம்ம என்ன சூஸ் பண்ணணும், டஸ் சூஸ் பண்ணணும். ஓகே, டஸ் சூஸ் பண்ணணும், எங்க எழுதணும், ஃபர்ஸ்ட் எழுதணும். அப்போ டஸ் ஹி லவ்ஸ் வந்திருக்கு, நம்ம என்னவா எழுதணும், லவ் அப்படின்றது மட்டும்தான் எழுதணும்.
ஏன்னா நம்ம தான் இது சிங்குலர், இந்த சென்டென்ஸ் சிங்குலருக்குரிய சென்டென்ஸ் அப்படின்றதுக்கு முன்னாடியே டஸ் அப்படின்ற சைனை போட்டாச்சுல, திருப்பி திருப்பி போடக்கூடாது. அதனால டஸ்கி லவ் பெயிண்டிங் பின்னாடி க்வெஸ்டின் மார்க், அவ்வளவுதான். சோ சிம்பிள். தேர்ட் எக்ஸாம்பிள், தே ரேன் ஃபாஸ்ட், அவங்க நல்லா ஃபாஸ்டா ஓடுவாங்க அப்படின்றது அர்த்தம். ரேன் அப்படின்றது என்னது பார்த்தோன்னே தெரியுது, இது வந்து பாஸ்ட் டென்ஸ் அப்படின்றது. சோ வந்து கண்ணை மூடிட்டு டூவா டஸ்ஸா டிட்டான்னு கேட்டா கண்ணை மூடிட்டு டிட் அப்படின்னு சொல்லிடலாம். சோ டிட் தே ரன்ன்றிருக்குது என்னவா மாறணும், ஃபர்ஸ்ட் ஃபார்மா மாறணும், அதாவது பிரசன்டா மாறணும். அப்ப ரன், டிட் தே ரன் ஃபாஸ்ட், ஓகே டிட் தே ரன் ஃபாஸ்ட், அவங்க ஸ்பீடா ஓடுவாங்களா அப்படின்றது அர்த்தம். ஓகே சோ சிம்பிள். இன்ட்ராஜெக்டிவ் சென்டென்ஸ் வந்து அஃபர்மேட்டிவா இருக்கு, அந்த அஃபர்மேட்டிவ் சென்டென்ஸை எப்படி நெகட்டிவா மாத்துறது அப்படின்றத பாக்கலாம். Do you know me? என்னை உனக்கு தெரியுமா அப்படின்றது அர்த்தம். Do you know me? சோ வந்து இது என்ன சென்டென்ஸ், கண்டிப்பா இன்ட்ராகேட்டிவ் சென்டென்ஸ், அதுலயும் அஃபர்மேட்டிவ் சென்டென்ஸா இருக்கு. இப்போ நம்ம நெகட்டிவா மாத்தணும்னா நாட் ஆட் பண்ணோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து நெகட்டிவா மாறிடும். அப்போ டோன்ட் யூ நோ மீ, என்ன உனக்கு தெரியலையா அப்படின்றது அர்த்தம். சோ எதுக்கு பின்னாடி மாத்தணும், ஹெல்பிங் பின்னா ஹெல்பிங் வெர்புக்கு பின்னாடி தான் நாட் போடணும், அப்பதான் வந்து நெகட்டிவ் சென்டென்ஸா மாறும். அப்போ டோன்ட் யூ நோ மீ அப்படின்றது தான் கரெக்ட். ஓகே சோ நெக்ஸ்ட் சென்டென்ஸ், இதெல்லாம் ஈஸி தான், மேல பார்த்த மாதிரி தானே. சோ ஹாவ் யூ பீன் செலக்டட், நீங்க செலக்ட் ஆயிட்டீங்களா அப்படின்றது அர்த்தம். நம்ம மேல பார்த்த சென்டென்ஸே தான். சோ எங்க நாட் சேர்க்கணும், ஹெல்பிங் வெர்புக்கு பின்னாடி நாட் சேர்க்கணும். சோ ஹாவ் நாட் யூ பீன் செலக்டட், நீங்க இன்னும் செலக்ட் ஆகலையா, செலக்ட் ஆகல அந்த மாதிரி கேக்குறது தான். சோ வந்து இது நெகட்டிவ் சென்டென்ஸ். அண்ட் தென் தேர்ட் ஒன், டிட் யூ கம் எஸ்டர்டே, நீங்க நேத்து வந்தீங்களா அப்படின்றது அர்த்தம். சோ டிட்டுக்கு பின்னாடி நாட் சேர்க்கணும், பிகாஸ் டிட் அப்படின்றது வந்து ஹெல்பிங் வெர்ப். சோ ஹெல்பிங் வெர்ப் பின்னாடி நாட் சேர்த்தோம்னா டிடன்ட் யூ கம் எஸ்டர்டே, சோ நெகட்டிவா மாறிடும். இப்ப இது இப்ப முன்னாடி இப்ப பார்த்தது வந்து எப்படி இருக்கு, எப்படி இருக்கு, ஹெல்பிங் வெர்ப் வந்திருக்கு. சோ அதுக்கு பின்னாடி நாட் சேர்த்தாச்சு. சோ எக்ஸாம்பிள், நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள், வேர் டிட் யூ கோ எஸ்டர்டே, நேத்து எங்க போன அப்படின்றது அர்த்தம். சோ இங்க பார்த்தோன்னே நினைப்பீங்க டிட் தானே ஃபர்ஸ்ட் வரணும், ஏன்னா வேர் அப்படின்ற ஒரு வேர்ட் வந்திருக்கே அப்படின்னு நினைச்சீங்கன்னா, எப்பயுமே ஒரு சென்டென்ஸ்ல ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றது வந்து டபிள்யூஹெச்ல ஸ்டார்ட் ஆச்சு, டபிள்யூஹெச் வேர்ட்ல ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா அதுவும் இன்ட்ராகேட்டிவ் சென்டென்ஸ் தான். அது என்ன டபிள்யூஹெச் வேர்டு, வேர், வாட், வென், ஹூ, ஹூம், இதுல எல்லாம் வந்து டபிள்யூஹெச்ல தானே ஸ்டார்ட் ஆகுது. சோ இதெல்லாம் ஃப்ரண்ட்ல வந்துச்சு அப்படின்னா அது வந்து இன்ட்ராகேட்டிவ் சென்டென்ஸ். அதே மாதிரி ஹவு வந்து ஃபர்ஸ்ட் வந்துச்சு அப்படின்னாலும் அதுவும் இன்ட்ராகேட்டிவ் சென்டென்ஸ் தான். ஹவ் ஆர் யூ அப்படின்றது இன்ட்ராகேட்டிவ் சென்டென்ஸ் தானே. ஸோ வந்து இந்த மாதிரி ஸ்டார்ட் ஆனா இன்ட்ராகேட்டிவ் சென்டென்ஸ். இப்போ இந்த இடத்துல எங்க நான் வந்து நாட் ஆட் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா வேர்க்கு பின்னாடி ஆட் பண்ணி கேட்டீங்கன்னா கிடையாது, அதே மாதிரி தான் ஹெல்பிங் வெர்புக்கு பின்னாடி நாட் ஆட் பண்ணும். ஸோ வந்து ஹெல்பிங் வெர்ப் இதுல எது, டிட் தான் ஹெல்பிங் வெர்ப். ஸோ வேர் டிட் நாட் யூ கோ எஸ்டர்டே அப்படின்றது தான் நெகட்டிவ் சென்டென்ஸ். அண்ட் நெக்ஸ்ட் ஒன், பை ஹூம் வாஸ் த ஒர்க் டன், பை ஹூம்னா யாரால இந்த வேலை முடிக்கப்பட்டது அப்படின்றது அர்த்தம். ஸோ டபிள்யூஹெச்ல தானே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ பை அப்படின்றதுலாம் ப்ரிபோசிஷன், அதெல்லாம் நம்ம கணக்கில் எடுக்கக்கூடாது. ஹூம் அப்படின்றத இந்த ப்ளீஸ் மாதிரி, ப்ளீஸ் வந்து எப்படி நெகட்டிவ் சைனு, சாரி இம்பரேட்டிவ் சைனு, அது மாதிரி தான் பை, பை வந்து ஒரு ப்ரிபோசிஷன். ஸோ வந்து ஹூம் அப்படின்றது வந்து டபிள்யூஹெச்ல ஸ்டார்ட் ஆகுது. ஸோ வந்து இது வந்து இன்ட்ராகேட்டிவ் சென்டென்ஸ் தான். என்ன பண்ணணும், ஹெல்பிங் வெர்ப் பின்னாடி நாட் ஆட் பண்ணா அது நெகட்டிவா மாறிடும். ஹெல்பிங் வெர்ப் எது, வாஸ் தான் ஹெல்பிங் வெர்ப். சோ வந்து பை ஹூம் வாஸ் நாட் த ஒர்க் டன், ஓகே அவ்வளவுதான். ரொம்ப ஈஸி தான், எப்படி வந்து அஃபர்மேட்டிவ்ல இருந்து நெகட்டிவா மாத்துறது அப்படின்றது வந்து ரொம்ப ஈஸி தான். ஹெல்பிங் வெர்ப் பின்னாடி நாட் ஆட் பண்ணனா அது வந்து நெகட்டிவ் சென்டென்ஸா மாறிடும். அதே மாதிரி நமக்கு வெறும் ஆக்ஷன் வெர்ப் மட்டும்தான் இருக்கு அப்படின்னா அந்த ஆக்ஷன் வெர்ப்க்கு ஏத்த டூ வெர்ப்ஸ் சூஸ் பண்ணி அந்த டூ வெர்ப்ஸ்க்கு பின்னாடி நாட் சேர்த்தோம் அப்படின்னா அது வந்து என்னவா மாறிடும், நெகட்டிவ் சென்டென்ஸா மாறிடும். ரொம்ப ஈஸி தான். ஐ ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ புரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எங்க சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களோட சஜஷன்ஸை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க, ஏதாவது டவுட்னாலும் கமெண்ட் பண்ணுங்க, நான் கண்டிப்பா ரிப்ளை பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வெரி